வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டைப் பார்க்க போகிறோம். இதில் என்னன்னு பாருங்கள், ஒரு ட்ரெயினோட லென்த்து கொடுத்துட்டாங்க. 280 மீட்டர் லாங் ட்ரெயின் மூவிங் அட் அ ஸ்பீட் ஆஃப் 60 கிலோமீட்டர் per hourனு கொடுத்துட்டாங்க. அப்போ ட்ரெயினோட லென்த்தும் கொடுத்துட்டாங்க, அது போகிற ஸ்பீடும் கொடுத்துட்டாங்க. ஓகே, த டைம் டேக்கன் பை த ட்ரெயின் டு கிராஸ் அ பிளாட்ஃபார்ம் 220 மீட்டர் லாங் இஸ் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த டைம் என்ன பண்ணுதுன்னா, ஒரு ட்ரெயினை இன்னொரு பிளாட்ஃபார்மே க்ராஸ் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மறந்துடாதீங்க, லென்த் அப்படிங்கிறது சேம் டிரெக்ஷன் ஆர் ஆப்போசிட் டிரெக்ஷன், லென்த் எப்போவுமே ஆட் பண்ணிக்கணும். ஸோ லென்த் ஆட் பண்ணி அப்படியே எழுதுகிறேன். மறந்துடாதீங்க, நம்ம ஃபார்மட்டு டைமு டிஸ்டன்ஸ் தான். ஸோ டைம் அப்படிங்கிறது பாருங்கள், 1 ஹவருக்கு 3600 செகண்ட்ஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் என்னென்னு பாருங்கள், 280 மீட்டர் லாங் ட்ரெயின். ஓகே, ஸோ இங்கே ஸ்பீட் எழுதிடுறேன் அதுக்கு முன்னாடி. ஸோ 3600 செகண்ட்ஸில் இது எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு பாருங்கள், 60 கிலோமீட்டர் per hour. 60 கிலோமீட்டர் per hour மீட்டர் per செகண்டாக மாற்றோம்னா இன்ட்டு 1000. ஸோ ஒன்றுமே இல்லை, 3 zeros எழுதிக்கங்க, 1 2 3. ஓகே ஃபைன். இங்கே என்ன எழுதுவீங்க, டைம் அதுதான் கேட்டிருக்காங்க. எக்ஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் என்ன பண்ணணும்னா, இது வரைக்கும் கேட்டது ட்ரெயினோட ஸ்பீட் கொடுத்து ஒரு போலை க்ராஸ் பண்ணது, ஒரு மேனை க்ராஸ் பண்ணதுன்னு சொன்னாங்க. பட் இங்கே க்ராஸ் பண்ணது ஒரு பிளாட்ஃபார்மை க்ராஸ் பண்ணது அப்படின்னா டிஸ்டன்ஸை கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கணும். ஸோ டிஸ்டன்ஸ் ஆட் பண்ணலாங்களா? 280 மீட்டர் லாங் ட்ரெயினை எதை க்ராஸ் பண்ணுதுன்னா 220 மீட்டர் ஒரு பிளாட்ஃபார்மை, ரெண்டையும் ஆட் பண்ணுறீங்க. தென் 400 500. அப்போ டிஸ்டன்ஸ் என்ன இருக்குன்னு பாருங்கள், 500. ஏன்னா ட்ரெயினோட லென்த்து 280, பிளாட்ஃபார்மோடது ஒரு 220, ஆட் பண்ணிங்கன்னா 0 0 1 5. ஸோ 500 மீட்டரை தான் அது க்ராஸ் பண்ணியிருக்கு. அந்த 500 மீட்டர் க்ராஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எக்ஸோட டயகனல் வச்சு ரிமைனிங் இருக்கிறத டிவைட் பண்ணலாம். 20 20 கேன்சல் ஆகிடும், அகைன் 20 20 கேன்சல் ஆகிடும். 6 1 டைம்ஸ், இது பாருங்கள் 6 டைம்ஸ் இருக்கும். therefore எக்ஸ் ஈக்குவல் டு 6 அண்ட் இங்கே பாருங்கள் ஒரு 5 இருக்குது இல்லைங்களா, இன்ட்டு 5. எக்ஸ் ஈக்குவல் டு 6 இன்ட்டு 5 அப்படின்னா 30. ஸோ 30 செகண்ட்ஸில் அந்த ட்ரெயினை பிளாட்ஃபார்மை க்ராஸ் பண்ணிவிடும். பாருங்கள் மறந்துடாதீங்க, 3600 செகண்ட்ஸ் ஈக்குவல் டு அதோட ஸ்பீடு கிலோமீட்டர் per ஹவரில் கொடுத்துருக்காங்க. நம்ம மீட்டர் per செகண்டாக மாற்றுறதுக்கு 1000 இன்ட்டு பண்ணிக்கணும். ஓகே, தென் டிஸ்டன்ஸ் கேட்குறாங்க, டிஸ்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 280 மீட்டர் லாங் ட்ரெயின் பிளாட்ஃபார்மை க்ராஸ் பண்ணுது. ஸோ டிஸ்டன்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். 280 + 220ங்கிறது 500. அதுக்கான டைம் என்னன்னு கேட்குறாங்க, எக்ஸ்னு வச்சுருக்கேன். ஸோ எக்ஸோட டயகனல் வச்சு சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்குதுங்க, 30. அப்போ 30 செகண்ட்ஸில் அது க்ராஸ் பண்ணிடும். செகண்ட் ஒன் பாருங்கள், a 280 மீட்டர் லாங் ட்ரெயின் is running at 30 kilometer per hour. 3600 equal to 30 kilometer per hour. அப்போ into 1000 பண்ணிக்கிறேன். ஓகே, how much time will it cross a bridgeன்னு கேட்குறாங்க. அப்போ டைம் கேட்குறாங்க. எக்ஸ் ஈக்குவல் டு பிரிட்ஜை க்ராஸ் பண்ணுது இல்லைங்களா, ஸோ டிஸ்டன்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். 270 + 180. ஸோ 270 + 180 டிஸ்டன்ஸை ஆட் பண்ணிக்கணும். 0 அண்ட் இங்கே ஆட் பண்ணிங்கன்னா ஒரு 15 அண்டு 1, ஸோ 415 கிடைக்குது சரிங்களா. 300 தென் 450. ஸோ டிஸ்டன்ஸ் 450. ஓகே, ஸோ டயகனல் எக்ஸோட டயகனல் வச்சு டிவைட் பண்ணிக்கிறோம். 20 20 கேன்சல் பண்ணிக்கலாம் அண்ட் 10 10 கேன்சல் பண்ணிட்டோம். தென் 15th டேபிளில் பார்த்தீங்கன்னா இது 2 டைம்ஸ் கிடைக்கும், இது 3 டைம்ஸ் இருக்கும். தென் 2 டேபிளில் இது 1 டைமு, இது பாருங்கள் 18 டைம்ஸ் இருக்கும். ஸோ இதை வச்சு ரிமைனிங் இருக்கிறத டிவைட் பண்ண முடியும். இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிக்கணும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 18 இன்ட்டு 3 பண்ணுறீங்க. 18 இன்ட்டு 3 பண்ணிங்கன்னா 30 அண்ட் 24 54. therefore 54 செகண்ட்ஸில் அது க்ராஸ் பண்ணிடும். ஆப்ஷன் பி. இந்த டைப்பில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு பிளாட்ஃபார்மை ஒரு ட்ரெயின் க்ராஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கூடிய டைம் என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ 2 டிஸ்டன்ஸையும் ஆட் பண்ணி எழுதிக்கிட்டேன். இது புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி நண்பர்களே.